Hi friends, welcome to my channel. Friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு பிளம்பர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவங்க பாதியிலே விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த ஒர்க்கை வந்து நம்ம செய்ய வந்தோம். அங்கே என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, அதனால் என்னென்ன விளைவுகள் ஏற்பட்டு இருக்குது அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இது மாதிரி தவறுகளை நீங்களும் என்னுடைய சப்ஸ்கிரைபரும் செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக தான். இது பார்த்திங்கன்னா மாடியிலேருந்து அவுட்லைன் கொண்டு வந்திருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரு. இங்கே அழகாக ஒரு வால்வு வச்சுருக்கலாம். இது வந்து நாங்கள் வச்சது. நான் வந்துட்டு ஜாயின் பண்ணேன். ஒரு வால்வு கூட வைக்காம விட்ருக்காங்க. 3வது மாடி போய்ட்டு வால்வு ஆஃப் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் வச்சுருக்காங்க. உங்களுக்கு இது மாதிரி வாய்ப்பு கிடச்சின்னா வால்வு ஒன்று வச்சுருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உள்ளார பார்த்திங்கன்னா உடச்சி கன்சீலில் போடும்போது பைப் லைன் வந்து போட்டிருக்காங்க. அந்த கன்சீலில் போட்டக்கூடிய பைப் எல்லாமே பாருங்கள் உள்ளே இருக்குது. எல்லா ப்ராஸுமே உள்ளே இருக்குது. பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சு கிட்ட உள்ளே இருக்குது. பார்த்திங்கனாலே தெரியும். இது வந்து சுடு தண்ணி பைப்பு. எல்லா ப்ராஸும் பாருங்கள். ஆஷிர்வாத் ஷவர் வால் வச்சுருக்காங்க. அதுவே பார்த்திங்கன்னா லென்த்தாக தான் இருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ தூரம் உள்ளே இருக்குது பாருங்கள். அந்த ஹெட்டு மட்டும் தான் வெளியே இருக்குது. இதில் வந்து பிளான்ஜே போட முடியாது. இப்போ பார்த்திங்கன்னா ஹவுஸ் ஓனர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா அவங்க பண்ணக்கூடிய தவறு தான். நல்லா அதிகமாக காசு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நல்லா வைக்க மாட்றாங்க. சரிங்களா? இது பாருங்கள், இதுவெல்லாம் 1.5 இன்ச்சு உள்ளங்க. எல்லாமே 1.5 இன்ச்சு உள்ள. இது ஒவ்வொரு நிப்பிளோடைய ரேட் எவ்வளோன்னு உங்களுக்கே தெரியும். 180 ரூபா கிட்ட வரும். பார்த்திங்கன்னா இதுவும் பாருங்கள், இதுக்கு ஒரு 1 இன்ச் எக்ஸ்டென்ஷன் நிப்பிள் போட்டு விற்றுருக்கோம். இதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 1 இன்ச் எக்ஸ்டென்ஷன் நிப்பிள் போடணும். இல்லை, நான் கூட விரல கூட வச்சு காட்டுறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சு கிட்ட உள்ளே இருக்குது. இவ்வளோ உள்ளே யாராவது உடச்சி பைப் லைன் போடுவாங்களா சொல்லுங்கள்? இது மாதிரி தவறுகளை நீங்கள் ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம்னா, இப்போ பாருங்கள், இங்கே ஒரு வெஸ்டர்னுக்கு வச்சுருக்காங்க. 2 அடி தள்ளி வச்சுருக்காங்க. பக்கத்தில் 1 அடி பக்கத்தில் வச்சுருக்கணும். இதை ஓகேங்களா? 2 அடி தள்ளி வச்சுருக்காங்க. இது கனெக்ஷன் போட்டால் அச்சிங்கமாக தெரியும். இது மாதிரி வேலைகளில் கொஞ்சம் இதெல்லாம் வந்து ஒரு அடியில் தான் வைக்கணும். வச்சோம்னா தான் கனெக்ஷன் டியூப் கிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், இது ஹெல்த் பெஸ்ட்டுக்கு வச்சுருக்காங்க. சரிங்களா? எல்லாமே உள்ளே இருக்குது. ஒவ்வொரு நிப்பிலும் பார்த்திங்கன்னா 100 ரூபா 150 ரூபா அந்த ரேஞ்சுக்கிட்ட இருக்குது. இது மாதிரி 2 பாத்ரூம் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2000 ரூபாய்க்கு நாங்கள் நிப்பிள் மட்டுமே எக்ஸ்டென்ஷன் நிப்பிள் மட்டுமே வாங்கியிருக்கோம். அதனால தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணுறேன். இது மாதிரி தவறுகளை யாரும் செய்யாதீங்க அப்படின்றதுக்காக. இந்த வால்வுலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து போட்டேன். ஓகேங்களா? ஒரு வால்வு வைக்கல. ஏன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே ஆஃப் பண்ணிக்கலாம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு வால்வு வைக்கல. இது பார்த்திங்கன்னா கிச்சனு. இந்த கிச்சனில் பாருங்கள் 2 டேப் வச்சுருக்காங்க. அந்நிய ஒன்றா இருக்குது. பார்த்திங்கன்னா ஒன்று மேலே இருக்குது, ஒன்று கீழே இருக்குது. இதுவும் உள்ளே இருக்குது. 2 இன்ச்சுக்கு உள்ளே இருக்குது. அந்த ஹெட்டு மட்டும் தான் வெளியே தெரியுது. அதை விட பாருங்கள், கீழே வந்து சிங்க்குக்கு வச்சுருக்காங்க. 4 இன்ச்சு பைப்பு அப்படியே ஓரமாக தூக்கி விட்ருக்காங்க. 1.5 பைப்பு ஏற்றவே இல்லை. இப்போ நம்ம அதை வந்து ஓஸ் போட்டு தான் ஜாயின் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? ஓஸ் லோடு ஆகும்போது பிடிங்கிட்டு தான் வரும். அது என்ன சொல்கிறது, இது மாதிரி வேலைலாம் செய்கிறாங்க. நீங்கள் இது மாதிரி செய்யாதீங்க. பார்க்கக்கூடிய ஹவுஸ் ஓனருக்கும் பார்த்திங்கன்னா நல்ல வேலைக்காரை வச்சு செய்யுங்க. காசுக்காக பார்க்காதீங்க. பாருங்கள், இது வந்து வெஸ்டர்ன் வைக்கிற இடம். இங்கே பார்த்திங்கன்னா கீழே பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா நார்மலாக கீழே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் மேலே வச்சுருக்காங்க. 3 அடிக்கு மேலே இருக்குது. பார்த்திங்கன்னா இப்போ இதை என்ன பண்ணோம், கனெக்ஷன் டியூப் போட்டு நான் எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ணோம். அதை இது பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த் பெஸ்ட் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் 3 டேப்பு, சுடு தண்ணி ஒன்று, பச்சை தண்ணி ஒன்று, மோட்ரு வாட்டர் ஒன்று. எல்லாமே பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு 2 இன்ச்சு 1.5 இன்ச்சு உள்ளே இருக்குது. இதுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா நாங்கள் 2000 ரூபாய்க்கு நிப்பிள் மட்டுமே வாங்கியிருக்கோம். இந்த வீடியோ ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். எதுக்காகனா, ஹவுஸ் ஓனராக இருந்தாலும் சரி, நீங்கள் ப்ளம்பராக இருந்தாலும் சரி, பிராஸ் வந்து வெளியே இழுத்து வைக்க சொல்லுங்கள். ஹவுஸ் ஓனராக இருந்ததுன்னா கொஞ்சம் இழுத்து வெளியே வைங்க அப்படின்னு சொல்லுங்கள். ப்ளம்பர் பார்த்தாலே போதுங்க. இது பார்த்திங்கன்னா ஆஷிர்வாத் இப்போ இதெல்லாம் வந்து போட முடியல. அவங்க விட்டுட்டு ஓட்டாங்க. ஏன்னா இது வந்து தெரிஞ்சு போச்சு. அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு இதை எப்படி மேட்ச் பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சுட்டு இருக்கோம். சரிங்களா? இது மாதிரி அதுவும் செய்யக்கூட பாருங்கள். கரெக்டாக பார்டரில் வருது. கொஞ்சம் இறக்கி வைக்கணும். இல்லைனா டைல்ஸ் போடுறவங்களாவது ஒரு பீஸ் எக்ஸ்ட்ரா ஒட்ட சொல்லணும். சரிங்களா? இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் வந்து நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு வால்வு போடலை. நாங்கள் வந்து வால்வு வந்து போட்டோம். பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிங்கில் வந்து டேப் போட்டேன். டேப் போட்ட பிறகு பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒயிட் சிமெண்ட் வச்சு பேக் பண்ணியிருக்கோம். வேறு வழி கிடையாது. ஏன்னா இது வந்து இது பண்ணோம். ஆரோ வாட்டருக்கு வால்வு இல்லை. அதனால் சும்மா டம்மி போட்டு வச்சுருக்கேன். இது பாருங்கள், டேப்பு பாருங்கள் அந்நியவனாக இருக்குது. இது பார்க்கும்போதே தெரியுது ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இது வந்து இந்த மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு தான் வேலையும் கொடுக்குறாங்க. ஹவுஸ் ஓனருங்களும் கொஞ்சம் யோசித்து கொடுக்க மாட்றாங்க. நீங்கள் செய்யக்கூடிய ப்ளம்பரும், நீங்கள் பார்க்கக்கூடிய ப்ளம்பரும் சரி, இதை வேலையை வந்து கரெக்டாக செய்யுங்க. நிப்பிள் போட்டு ஸ்பிரிட் லெவல் போட்டு பாருங்கள். நம்மளோட சேனலில் நிறையவே வீடியோ போட்டிருப்பேன் நான். ஸ்பிரிட் லெவல் போட்டு பக்காவாக செக் பண்ணி போடுங்க. ஏன்னா ஒரு சின்ன பிரச்சனை தான் வந்து அது வந்து நம்ம செய்யக்கூடிய வேலையை வந்து அசிங்கப்படுத்திடும். சரிங்களா? அதனால் பாருங்கள், இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரக்ஷன் நிப்பிள் போட்டு ஃபுல்லாக ஒயிட் சிமெண்ட் வச்சு பேக் பண்ணி நம்ம வந்து மட்டம் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா அப்போ தான் பார்த்திங்கன்னா தண்ணி ஏதாவது லீக் ஆனால், உள்ளே லீக் ஆனாலும் எங்கே லீக் ஆனாலும் தண்ணி வந்து வெளியில் வரும். ஓகேங்களா? அதனால் இப்போ இதில் பார்த்திங்கன்னா பிராஸுங்க ஒன்று போட்டுருக்காங்க. பிராஸு பார்த்திங்கன்னா 1/4 இன்ச்சு வெளியே இருக்குது. இது வெஸ்டர்னுக்கு வச்சுருக்காங்க. வெஸ்டர்னுக்கும் இதுக்கும் பார்த்திங்கன்னா 2 அடி எட்ட இருக்குங்க. இப்போ இதை 1 மீட்டர் ஓஸ் போட்டு ஜாயின் பண்ணோம். பார்த்திங்கன்னா ஓஸ் அசிங்கமாக தெரியும்.
ஏன் தான் இந்த மாதிரி செய்கிறாங்கன்னு தெரியல. இப்போ நம்ம அந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த வெஸ்டர்னை வைக்க போகிறோம். இந்த வெஸ்டர்னை எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படின்றத அடுத்ததாக வீடியோ போட போகிறேன். நீங்கள் பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இது பார்த்திங்கன்னா ஒரு சோமனியா அட்டாச்சு டேங்கோட, ஓகேங்களா? இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதெல்லாம் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. யாருக்காவது வீடியோ தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பிரச்சனைகளை எங்கேயும் நடக்காமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்கள் செய்கிறத தெளிவாக இருந்துக்கோங்க அப்படின்றதுக்காக தான் நான் ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ, பை பாய்.